வணக்கம் and welcome to Sreedharscce CCE. நம்ம SSC question டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதில் இங்கிலீஷ் பார்ட் இப்போ பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்ட் என்ன கேட்டிருக்காங்க நம்மளுக்கு சென்டென்ஸ் இம்ப்ரூவ்மெண்ட். ஓகே, சென்டென்ஸ் இம்ப்ரூவ்மெண்ட்ல என்ன கொஷின் பார்ப்போம். இஃப் யூ ஜாயின் திஸ் ஜாப் நவ், இஃப் கண்டிஷன் பேஸ் பண்ண கொஷின். இஃப் யூ ஜாயின் திஸ் ஜாப் நவ், ஸோ ப்ரெசன்ட் டென்ஸ் கண்டிஷனல் ஸ்டேட்மெண்ட் ப்ரெசன்ட் டென்ஸ்ல இருந்ததுன்னா, அதாவது இங்க என்ன இருக்கணும் நம்மளுக்கு will shall plus v1 form. ஸோ will shall plus v1 form. ஜீரோ கண்டிஷனுக்கு மட்டும் தான் நம்ம வந்துட்டு ப்ரெசன்ட் டென்ஸ் யூஸ் பண்ணணும். ஸோ டைப் 1ல இருக்கு இது பாசிபிள் கேஸ். இஃப் யூ ஜாயின் திஸ் ஜாப் நவ், ஸோ இப்போ ஜாயின் பண்ணுவேன், ஜாயின் பண்ணாம போவேன், தட் இஸ் நாட் கன்ஃபார்ம். ஸோ அது வந்துட்டு டைப் 1ல வரும். ஸோ will plus v1 form இல்லை shall plus v1 form யூஸ் பண்ணணும். ஸோ what is the replacement? It proves good. It will prove to be good. That is the answer. It will prove to be good. Second, next, tender. டெண்டருக்கு நம்மளுக்கு ஆன்டனிம் கேட்டிருக்காங்க. எஸ், டெண்டருக்கு வந்து ஆன்டனிம் கேட்டிருக்காங்க. டெண்டருக்கு மீனிங் என்னப்பா? கைண்டு, ஜென்டில், சாஃப்ட், இதெல்லாம் கைண்டா இருக்கிறது. சரியா? அதுதான் வந்துட்டு டெண்டர். கைண்டு இருக்கா, நம்மளுக்கு ஆன்டனிம் தான் வேணும். ஜென்டில் சேம் மீனிங் வருது, வார்ம் சேம் மீனிங், சாஃப்ட் சேம் மீனிங் வருது. ஸோ நம்மளுக்கு ஆன்டனிம் ரஃபா இருக்கிறது. சரியா? தட் இஸ் ரஃப் ஆன்டனிம். நெக்ஸ்ட், she got 2. ஓகே ஃபைன். இங்க கிராமட்டிக்கல் எரர். எங்க எரர் இருக்கு அப்படின்றத பார்க்க போறோம். she got 2 quick promotions in order that she has good communication skills. in orderன்றது கரெக்டா? ஸோ அவளுக்கு 2 promotion கிடைச்சிச்சு. அப்போ ரீசன் தானே சொல்லணும். பிகாஸ் she has good communication skills சொல்லணும். in order thatன்றது கிடையாது, பிகாஸ். ஸோ நம்ம சேஞ்ச் பண்ணும். எங்க எரர் இருக்கு? ஸோ தேர்ட் பார்ட், she got 2 quick promotions because she has good communication skill. ஸோ நம்மளுக்கு காஸ் அண்ட் எஃபெக்ட் ரீசன் சொல்ற மாதிரி இருக்கு. சரியா? ஏன் அவளுக்கு வந்துட்டு குயிக் ப்ரமோஷன் கிடைச்சிச்சு? பிகாஸ் அப்படின்றத சொல்லணும். அடுத்தது என்ன கேட்டிருக்காங்க நம்மளுக்கு? ஸோ ரீஅரேஞ்ச்மெண்ட் பார்ப்போம். that sort of pollution illa. Environmental groups have tagged the Philippines as. Yes, in Thailand also, in the latest case. So what is the starting? B start ஆகிறது எங்க இருக்கு? 1 3 இருக்கு. So first BA வா BC அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். BC. Environmental groups have tagged the Philippines as one of the world's biggest ocean polluters due to its reliance on single-use plastic. In Thailand also அப்படின்னும் போது Thailand also அது கனெக்ட் ஆகுதா? இல்ல. ஸோ ஏ வச்சு பார்க்கலாம். BA. that on single-use plastic. that sort of pollution. So plastic pollution, that sort of pollution is matching, which is also widespread in other Southeast Asian nations. Regularly kills wildlife like whales and turtles that ingest the waste. Yes, that is matching. அப்போ எது நம்மளுக்கு வரும்? BADC. நம்மளுக்கு ஒரு பேர் கிடைச்சா போதும், அதை வச்சு நம்ம எடுத்துக்கலாம். எஸ், நெக்ஸ்ட் போ. get out of and அப்படின்றத கொடுத்துருவாங்க. ஸோ கை மீறி போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ idioms கை மீறி போயிடுச்சு, ஸோ என்னன்னு தெரியல அப்படின்றத சொல்லுவாங்க. ஸோ கெட் அவுட் ஆஃப் கண்ட்ரோல், என் கண்ட்ரோலே இல்லை, என் கை மீறி போயிடுச்சுன்னு போது கண்ட்ரோல் தான் சொல்ல முடியும் இல்லையா? கெட் அவுட் ஆஃப் கண்ட்ரோல். கிவ் அப் சம்திங் கிடையாது. கெட் அப்செட் டு கம்ப்ளீட் அ டாஸ்க், தட் இஸ் கெட் அவுட் ஆஃப் கண்ட்ரோல் மீனிங் ஃபார் திஸ் idiom. Next, I look for a better job for the last 2 months. For for since time mention பண்ணிருந்தாங்கன்னா என்ன யூஸ் பண்ணணும்? நம்ம present perfect continuous I ன்னு இருக்கு. So I have been looking for a better job. செகண்ட்ல இருக்கு. I have been looking for a better job. Next, the main gate of the building was. So இது என்னப்பா? இது நம்மளுக்கு active form of the given sentence. ஸோ பாசிவ் வாய்ஸ்ல சென்டென்ஸ் இருக்கு. எப்படி பாசிவ் வாய்ஸ்ல இருக்கு? நம்மளுக்கு ஆக்டிவ் வாய்ஸ்ல எழுத சொல்லியிருக்காங்க. வாஸ் பீயிங் கார்டட்.
அடுத்தது டவுட்டிங் காட்ஸ் அப்படின்னு கொடுத்தாச்சு சரிங்களா. கன் டோட்டிங் காட்ஸ்னு இருக்கு. ஸோ சப்ஜெக்ட் கன் டோட்டிங் காட்ஸ் ப்ளூரல். ஆக்டிவ் வாய்ஸ்ல எழுதும்போது கன் டோட்டிங் காட்ஸ் வேர் கார்டிங். ஏன்னா வாஸ் பீயிங் ஐஎன்ஜில இருக்கு, பாசிவ் வாய்ஸ்ல இருக்கு. ஸோ ஆக்டிவ்ல எப்படி இருக்கும் நம்மளுக்கு கன் டோட்டிங் காட்ஸ் ப்ளூரல் சப்ஜெக்ட் வேர், அடுத்தது கார்டிங் வேர் ஐஎன்ஜி ஃபார்ம். எங்க இருக்குன்னு பாருங்க, கன் டோட்டிங் காட்ஸ் டைரக்டா வந்துருச்சு, கார்டன் கிடையாது, த மெயின் கேட் கிடையாது, கன் டோட்டிங் காட்ஸ் வேர். ஸோ வேர் கார்டிங் த மெயின் கேட் ஆஃப் த பில்டிங். ஸோ தட் இஸ் தி ஆன்சர். ஸோ நம்மளுக்கு வந்து சப்ஜெக்ட், அடுத்தது வந்துட்டு வேர்பை வச்சே கன்ஃபார்ம் பண்ணிடலாம் ஒரு சென்டென்ஸ் எது இருக்குன்னு. அடுத்தது நம்மளுக்கு ஆன்டனிம் கேட்டிருக்காங்க. எதனோட ஆன்டனிம்? எஸ்கலேட். எஸ்கலேட்னா என்னப்பா? மீன்ஸ் ரைஸ் சம்திங். ஸோ எஸ்கலேட், எஸ்கலேஷன். ஸோ சொல்லுவோம் ரைஸ். என்லார்ஜ், ஹைட்டன், ரைஸ் எல்லாம் வந்துட்டு சேம் மீனிங். நம்மளுக்கு தேவை ஆன்டனிம் ரெடியூஸ். ஸோ ரெடியூஸ் பண்ணுறோம். எஸ், த ஆன்சர் இஸ் 1 ஆன்டனிம். நெக்ஸ்ட், so what is the idiom meaning for cost an arm and a leg? So என்ன சொல்லலாம், ஆர்ம், லெக் இதெல்லாம் வந்துட்டு இது விலை மதிக்க முடியாத சொத்து சரியா. easy to obtain, no, that is very expensive, very expensive. next, spelling mistake கண்டுபிடிக்கணும். exempt, exhale. ஸோ வெளியேற்றுறது எக்ஸல் கரெக்ட், இன்ஹேல் எக்ஸல். எக்ஸம்பிளிஃபை, ஸோ ஒன்று டெமான்ஸ்ட்ரேட் பண்ணணும்னா என்ன, எக்ஸம்பிளிஃபை அப்படின்றது சொல்லுவாங்க. ஸோ தட் இஸ் EXEMPLIFI, எக்ஸம்பிளிஃபை. தட் இஸ் தேர்ட் தான் ஸ்பெல்லிங் மிஸ்டேக், இ வரணும். நெக்ஸ்ட், டோன்ட் பார்க் யுவர் கார். நம்மளுக்கு பாசிவ் வாய்ஸ்ல எழுத சொல்லியிருக்காங்க. டு நாட் பார்க் யுவர் கார், அது மட்டும் போதும். ஸோ ப்ரப்போசிஷனுக்கு அப்புறம் நம்மளுக்கு தேவையில்லை, இதை மட்டும் நம்ம மாற்றுறது, இதை மட்டும் மாற்றிட்டு டைரெக்டாக அதை இன்க்ளூட் பண்ணிக்கிட்டோம். டு நாட் பார்க் யுவர் கார், இங்கே பார்க் பண்ணாதீங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க் பண்ணக்கூடாது அப்படின்போது ஷுட் யூஸ் பண்ணிக்கலாம் இல்லையா. குட்டோ ஷுட்டு தான் கரெக்டான வார்த்தை இருக்கும். மை ஹவுஸ் ஷுட் நாட் பி பார்க். ஹவுஸ் வந்துட்டு ஏன் வந்துட்டு பார்க் ஆக போகுது, நோ. இன் ஃப்ரண்ட் ஆஃப், இன்ன்றது நம்ம ப்ரப்போசிஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சா, ப்ரப்போசிஷனுக்கு அப்புறம் இருக்கிறது எல்லாம் அப்படியே தான் எழுதணும். அதுக்கு முன்னாடி இருக்கிறது தான் நம்ம சப்ஜெக்ட் வேர்ப்லாம் பார்த்து கன்வெர்ட் பண்ணணும். ஸோ இங்கே இது வராது. யுவர் கார்க்குன்னு ஸ்டார்ட் ஆகாது, யுவர் கார் குட் நாட்னு ஸ்டார்ட் ஆகாது, யுவர் கார் நீட் நாட் இல்லை, யுவர் கார் ஷுட் நாட் பி பார்க்டு. ஸோ இங்கே வந்துட்டு டோன்ட் பார்க், டு நாட் பார்க்ன்றது ஷுட் நாட் பி பார்க்டு, பி பிளஸ் V3 form. That is the right usage. So your car should not be parked in front of my house. That is the right passive form for the given question. Next என்ன கேட்டிருக்காங்க நம்மளுக்கு, again rearrangement. The elephant tusks were. Elephant tuskன்றது first இருக்கலாம். Customs official in Thailand says it's the biggest. It's the biggest அப்படின்னும் போது எது அப்படின்னு வருது. ஸோ இது ஃபர்ஸ்ட் கிடையாது. 4 tons of ivory. ஸோ டஸ்க் ஐவரி அஃபிஷியல் சேஸ். ஸோ இங்கேயும் அஃபிஷியல்ஸ்ன்னு இருக்கு. ஸோ இதுக்கப்புறம் தான் இது வரும், அப்போ பார்த்துக்கலாமே. ஸோ ஃபர்ஸ்ட் தான் ஏ ஸ்டார்ட் பண்ணுறது தான் ஒன்று, ஏபிசி ஏசி. ஸோ த எலிஃபண்ட் டஸ்க் வேர் ட்ராக்டு ஃப்ரம் தி டெமோக்ராட்டிக் ரிபப்ளிக் ஆஃப் Congo for 2 months. Custom officials in Thailand says it is the biggest seizure in the country's history. So that is the connector. AB தான் நம்மளுக்கு connector, AC கிடையாது. ஸோ 4 tons of ivory. ஸோ ஃபர்ஸ்ட் வந்துட்டு என்ன வந்து சீஸ் பண்ணாங்கன்னு சொல்லிட்டாங்க, அதுக்கப்புறமா தான் 4 tons எவ்வளோ பண்ணாங்கன்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஸோ ஏபி தான் வரும், ஏசி டைரெக்டாக போயிட்டாங்க. ஸோ ஏபி ஃபர்ஸ்ட் ஆப்ஷன். அவ்வளோதான், நம்மளுக்கு பேர் கிடைச்சிட்டாவே மற்றெல்லாம் செக் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இங்கே வந்துட்டு ஆல் கரெக்டுன்னு வேற இல்லை. ஸோ ஏபிசிடி ஆர்டர் டைரெக்டாக வரும். நெக்ஸ்ட், a person, animal or plant belongs originally to a place. ஸோ என்னோட இருப்பிட இடத்துலேருந்து வரேன்னு சொல்லுவோம், அது என்ன சொல்லுவோம், நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் கேட்பாங்க இல்லையா. ஸோ நேட்டிவ் பிளேஸ். ஆக்குபன் கிடையாது, ரெசிடென்ட் வீடு கிடையாது, ஏலியன்னா ஃபாரின் வேற இடம் அப்படின்றது. ஸோ தட் இஸ் நேட்டிவ். நேட்டிவ்
அப்படின்றது தான் வந்துட்டு நம்ம சொல்லுவோம். நேட்டிவ் பிளேஸ்னு சொல்லுவோம் இல்லையா, நேட்டிவ். ஒன் வேர்ட் சப்ஸ்டியூஷன் பேஸ் பண்ண கொஸ்டின் அது. அடுத்தது என்ன கேட்டிருக்காங்க, எரர் ஸ்பாட்டிங் கேட்டிருக்காங்க. Due to the cyclone Idai, vast areas of land have been flooded, roads destroyed. So flooded, roads destroyed and communications disrupting. No. So இங்க என்ன யூஸ் பண்ணிருக்காங்க, flooded v2, road destroyed எல்லாமே past tenseல இருக்குது. and கனெக்ட் பண்ணா verbம் அதே ஃபார்ம்ல தான் இருக்கும், communications disrupted அப்படின்றது இருக்கணும், ingல இருக்கக்கூடாது. communication disrupted அப்படின்றது இருக்கணும். yes, destroyed வந்துச்சு, communication disrupted. so நம்மளுக்கு fourth part contains the error. ஸ்பெல்லிங் மிஸ்டேக். கம்யூனிகேஷன் கரெக்டாக இருக்கு, கம்பேரபிள் ஓகே, காம்படிஷன் ஸ்பெல்லிங் இ வரணும், ஐ கொடுத்துருக்காங்க. COMPETITION. நெக்ஸ்ட், டில்ட்டுக்கு சேம் மீனிங் என்ன, ஸ்ட்ரைட் கிடையாது, தட் இஸ் ஸ்லாண்ட், சாய்வா இருக்கிறது. சரிங்களா, டில்ட் ஸ்லாண்ட், கிராஸ் அப்படி இப்படி இருக்கிறது அது கிடையாது, சப்போர்ட் இல்லை, தட் இஸ் ஸ்லாண்ட். scientist dash filler கேட்டிருக்காங்க. scientist at Cambridge University or scientist என்ன பண்ணுவாங்க, scrutinizing, inspecting, looking, investigating how plants can give us sustainable. so investigate பண்றாங்க, எப்படி நம்மளுக்கு plants, wait, so investigating how plants can give us sustainable energy எப்படி கொடுக்குது அப்படின்றத பத்தி investigate பண்றாங்க scientist. so 4. next, okay, clause test. An Italian mayor has been cleaning the street along with his councillors after their town dash with no manual works. It's reported. So something is reported. ஒரு விஷயம் நடந்திருக்கு, அதை பத்தி ரிப்போர்ட் பண்றாங்க. ஸோ நடந்ததுக்கு அப்படின்றது தானே, அவங்க டவுன்ல என்னவோ நடந்திருக்கு, அப்போ பாஸ்ட் டென்ஸ், பாஸ்ட் வெர்ப் தான் எடுக்கணும் நம்ம. His councillors after their town leaves, present tense கிடையாது, past tense இருக்கிறது எடுங்க. after their town has left, present, that is was left, town was left, yes, was left. next, 94, was left. His councillors after the towns was left, okay, with no manual works, it's reported. in fact, so யார பத்தி சொல்றாங்க, an Italian mayor பத்தி பேசுறாங்க. he was sweeping the pizza in front of the, so he was அதுதான் யூஸ் பண்ணணும். he யாரு, மேயர், இட்டாலியன் மேயர் சிங்குலர், அதனால he தான். 95, in front of the dash church, next church, near church, neighbor church, that is local church. so அங்க இருக்கிற பகுதியில் இருக்கிற church, local church. 96, the preparation for market day dash the deputy mayor's fathers, dash the deputy mayor's fathers and a town councillor armed with a high pressure hose. so as well the deputy mayor's father, no, alongside, alongன்றது வர்றது also இல்ல. இப்போ deputy mayor's father டேஷ்னு கொடுத்திருந்தோம்னா as well as along with அப்படின்றத நம்ம சூஸ் பண்ணலாம். பட் இங்க வந்து ரெண்டு பேரும் வந்துட்டு அண்டு கனெக்ட் பண்ணி ரெண்டு பேரும் சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வேலை செய்யறாங்கன்னு போது இணைந்து அப்படின்றதுக்கு நம்ம alongside the deputy mayor's father and a town councillor armed with, இணைந்து செய்யறாங்க, with a high pressure hose, the town, yes, the town. next, Zerfalis last dash retired 6 month, councillor retired, mayor retired, no, member, that is worker. so worker retired 6 months ago and nobody has been hired, so that is worker. yes, that's all. next question. so filler again. The state government argued that it could not dash the increase in the teachers
salaries as awarded by the court. ஸோ வந்துட்டு ஹைக்கு கொடுத்துருக்காங்க டீச்சர் சேலரிக்கு, அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆர்கியூடு தட் இட் குட் நாட் டேஷ் தி குட் நாட் கெட் அஃபோர்ட் ஸ்பேர் ஸ்டாண்ட் தட் இஸ் அவார்ட். ஸோ எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஸ்டேட் கவர்மெண்ட் ஆர்கியூட் தட் இட் குட் நாட் afford the increase in the teacher's salary as awarded by the court. Next, a person without a settled home or regular work who wandered from place to place and lives by begging. So who wandered place to place in the means of settlement இல்லைனா வந்துட்டு மைக்ரேஷன், அதாவது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு ஒருத்தவங்க ஒரு வேலை விஷயமா போகலாம், இல்லை அங்கே போயிட்டு வந்துட்டு நான் வந்துட்டு அங்கே வாழணும் அப்படின்ற பர்பஸ்க்காக போகிறவங்கள வந்துட்டு நம்ம மைக்ரண்ட் சொல்லலாம். ஸோ இங்கே வந்துட்டு லிவ்ஸ் பை பெக்கிங் சொல்லியிருக்காங்க. பை பெக்கிங் அவங்க பேர் வந்துட்டு வேக்ரண்ட் அப்படின்றத சொல்லுவாங்க. இட்டினரண்ட் அவங்க பேர் என்னன்னா டிராவலர், நார்மல் டிராவலர். அடுத்தது ட்ரூவன்ட்னா யாரு? ஸ்கூலை கட் அடிச்சுட்டு வந்து சொல்லாம கொள்ளாம ஸ்கூலில் லீவ் போடுறாங்க இல்லையா, கட் அடிச்சுட்டு லீவ் போடுறாங்க இல்லையா, அதை வந்துட்டு ட்ரூவன்ட் அப்படின்றது சொல்லுவாங்க. மைக்ரண்ட் உங்களுக்கு தெரியும், தட் இஸ் கால் வேக்ரண்ட். லாஸ்ட் கொஸ்டின், காருலஸ் அதுக்கு நம்மளுக்கு மீனிங் கேட்டிருக்காங்க. கன்சைஸ் சுருக்கிறது கிடையாது, த்ரோட்டி கிடையாது. கட்ரல் மீனிங் வந்து பார்த்தீங்கன்னா இட்ஸ் ரிலேட்டட் டு ஸ்பீச் சவுண்ட், சரிங்களா? டாக்கட்டிவ். ஸோ எக்ஸசிவ் டாக்ஸ் அதுதான் வந்துட்டு காருலஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தட் இஸ் மோர் டாக்கட்டிவ். ஸோ சேம் மீனிங். ஸோ தட்ஸ் ஆல் அபவுட் டுடேஸ் செஷன். So please keep watch Sreedharscce Tamil. Thank you.